Hare. Hare Krishna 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 Hare. Hare Rama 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 Hare. Shri Krishna Saidanya Birvichad Vasad Gaurabhadra. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhu. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. எல்லாருக்கும் Hare Krishna. Hare Krishna Mataji. வாழ்க வளமுடன். Hare Krishna Prabhuji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. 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 Hare Krishna. Hare Krishna. யாராச்சும் இது மங்களாச்சரண் சொல்ல விருப்பப்படுறீங்களா? இல்லைன்னா நானே சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுங்களா? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓ அஞ்ஞான திமிராஜஸ்ய ஞானாசிய சகலகய சசுர் உன்மீளதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தே ஸ்வயம் ரூபா கதாமகியம் ததாதி ஸ்வயம் கதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கச்சாதம் சககண ரகுநாத விதம் தம்சதேவம் சாத்வைதம் சாதரீதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகாம் விதாம்ச ஏ கிருஷ்ண கர்ண சிந்து தீனபந்து ஜெகத்பதி கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்தே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிபிரியே வாஞ்ச கல்பத்தருஷ்ய கிருபா சிந்திப்பிய ஏவச பச்சிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமோ நமோ மகாவதந்தாய கிருஷ்ண பிரேம ஹிருதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌர தேஷ நமஹ குருவே கௌரதந்திராய சாதிகாய ததாலயே கிருஷ்ண கிருஷ்ண பக்தாய நமோ நமஹ நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதி பக்த வேதாந்த சுவாமினி இது நாமினி நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாதினி நிர்வசேஷ சூன்யவாதி வாஸ்யாந்திய சேஷசாலினி ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரவத்திருந்த ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. எடுத்து வைக்கிறது எங்க போகுதுன்னு தெரியல. ஓகே.
ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம். ஸ்கிரீன் தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி. ஓகே. நேற்று வந்து நம்ம 40வது ஸ்லோகம் படித்தோம் இல்லையா? தாரிணி மாதாஜி வந்து 39, 40 நடத்தினாங்க. அதில் நம்ம ஆமாம். என்ன பார்த்தோம்? யாராச்சும் சொல்ல முடியுமா நேற்று ஸ்லோகத்தில்? அதாவது பாகவதங்கிறது ஒரு இலக்கிய அவதாரம். அது 6வது கொஸ்டினுடைய ஆன்சர் அந்த இதுலயே இருக்கு. இது வந்து பரிபூர்ணமானதும் பூர்ண வெற்றி அளிப்பதும் பேரின்பம் கொடுக்கக்கூடியதும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுதான் அந்த பாகவதத்தினுடைய எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா மாதே, கரெக்டாக சொன்னீங்க. அதாவது நம்ம 40வது ஸ்லோகத்தில் வந்து குளோரிஃபிகேஷன் ஆஃப் பாகவதம், பாகவதத்தோட பெருமைகளை பற்றி தான் பார்த்தோம். பெருமைகளை தான் பார்த்தோம். அது வந்து பகவானுடைய இலக்கிய அவதாரமாக கருதப்படுகிறது. கிருஷ்ணர் வந்து என்ன செஞ்சாரு? தன்னுடைய சொந்த கிரகமான கோலக விருந்தாவனத்துக்கு புறப்பட்டு போயிட்டாரு. போனதுக்கு அப்புறம் இந்த பாகவதம் தொகுக்கப்பட்டது. எப்போ போனாரு பகவான் கிருஷ்ணர்? அதாவது பீஷ்மர் போர்லாம் முடிஞ்ச பிறகு போனாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, போர்லாம் முடிஞ்ச பிறகு பாண்டவர்கள்லாம் வந்து பீஷ்மர்கிட்ட வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்ட பிறகு போனாருங்க மாதாஜி. ஓகே. அது காலகட்டம் என்ன? பீஷ்மனுடைய காலத்திற்கு பிறகும் ஓகே, நான் சொல்றேன். துவாபர யுகத்தோட முடிவு அப்படி சொல்லிக்கணும். துவாபர யுகத்தோட முடிவையும் கலியுகத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் போனார். கரெக்டா? அப்போ வந்து பாகவத பண்ண எப்போ தொகுக்கப்பட்டது? ஒரு 5120 வருஷங்களுக்கு முன்னாடியே தொகுக்கப்பட்டது. கலியுகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாகவதம் தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து நமக்கு தெரிய வருது. இதுல இருந்து எதுக்காக தொகுக்கப்பட்டதுக்கு பாகவதம் சொல்லுங்க. பகவான் வந்துட்டு பாகவதத்துலதான் மாதாஜி தர்மங்கள்ல அதுலதான் வந்துட்டு பகவான் போனதுக்கு அப்புறம் அதுலதான் வந்துட்டு அடைக்கலம் ஆயிருக்கு. அதனால அது தோக்கப்பட்டது மாதாஜி. ஓகே. அதாவது கிருஷ்ண பகவான் வந்து அவரோட லிட்ரரி இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாசதேவர், அவர் மூலமாக தான் இது துவக்கப்பட்டது இல்லையா? அவர் என்ன செஞ்சாரு? கலியுகம் பிறக்க போகிறத தன்னோட ஞான திருஷ்டியில் அவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்போ வந்து மக்கள் வந்து என்ன செய்ய போகிறாங்க? அந்த கலியுகத்தில் அதிகமான துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாக போகிறாங்கங்கிறது அவருடைய ஞான திருஷ்டியில் அவருக்கு தெரியுது. அப்போ அவர் என்ன செய்கிறாரு? கடைசியில் அவங்களுக்கெல்லாம் எது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு அவர் மனசில் அவருக்கு அதுவும் தோணுது. எல்லாமே வந்து அவருடைய ஞான திருஷ்டியில் தொகுது. அதனால தான் வந்து என்ன செஞ்சார்? அந்த பாகவதத்தை தொகுக்கிறார். அதுக்கு முன்னாடியே அவர் வந்து வேதங்களை 4ஆக பிரித்தார். 18 புராணங்களை வந்து எழுதினார். அதெல்லாம் செஞ்சார். மகாபாரதம், ராமாயணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் பாகவதத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, இதுதான் வந்து அனைத்து வேதங்களின் சாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்துக்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான ஒரு புனித நூல் அப்படின்னு கருதப்படுது. பகவானுக்கும் பாகவதத்துக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை அப்படிங்கிறத நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் பகவான் வந்து அவர் சென்ற பிறகு அது அவருடைய சக்திகள்லாம் இந்த பாகவதத்தில் வந்துடுச்சு அப்படிங்கிறது வரையில் நமக்கு தெரியுது. நம்ம கலியுக மக்களின் நன்மைக்காக தான் வந்து வியாச பகவான் வந்து இதை தொகுத்தளித்தார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 41வது ஸ்லோகம். இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நிமிஷம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த ஸ்லோகம் நான் படிக்கிறேன். மாதாஜி 3 பேர் 2 பிரபுஜி படிங்க.
तत्तिदं ग्राहयामास सुदम् आत्मवदां वरं सर्ववेदे इतिहासानां सारं सारं समुद्रुतम्. हरे कृष्ण हरे माता. कृष्ण மாதாஜி படிங்க இதம் மாதா. பதம் குஹாயாம் 1 ஆசசுதம் தத் இதம் ஒவ்வொருவரா கிரா ஒவ்வொருத்தரா படிங்க. 2 பேரும் சேர்ந்து படிச்சீங்கன்னா எதுவுமே புரியாது. பிரபு படிங்க பிரபு. हरे कृष्ण माता जी। हरे कृष्णा. तत्विदं ग्रहायाम् आससुदम् आत्मवदां परं सर्ववेदेदिहासानां सारं सारं समुद्रदम्। हरे कृष्ण தேங்க்யூ. माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி படிங்க. பதம் 41 தத் இதம் கிராஹயாம் ஆசசூதம் ஆத்மவதாம் வரம் சர்வ வேதேதிகாசானாம் சாரம் சாரம் சமுத்ருதம். ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. तत्इदं ग्राहयाम् आससुतम् आत्मवताम्बरम् सर्ववेदेदिकासानां सारं सारं समुद्रुतम्। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னொரு மாதாஜி, इदं இன்னொரு பிரபுஜி. तत्तिदं ग्रहायाम् आससूतम् आत्मवदां वरं सर्ववेदेदिहासानां सारं सारं समुद्रदम्. தேங்க்யூ மாதாஜி. பிரபு யாராவது இன்னொருத்தங்க படிங்க பிரபு. हरे कृष्णा प्रभु. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு. तत्तिदं क्रियायाम् आससूदम् आत्मवदां वरं सर्वदे वेदे यागासानां सारं सारं समुद्रदम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுவரையிலும் படிக்காதவங்க யாராவது மொழிபெயர்ப்பு படிங்க. நியூ டிவோட்டிஸ் யார் வேணா படிக்கலாம். हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. ஸ்ரீல வியாச தேவர் வேத இலக்கியங்கள் மற்றும் பிரபஞ்ச சரித்திரங்கள் ஆகிய அனைத்தின் சாராம்சத்தையும் பிரித்தெடுத்த பின் அதை ஆத்ம ஞானிகள் சிறந்தவரான தன் புத்திரருக்கு உபதேசித்தார். தேங்க்யூ மாதாஜி. இதுல வந்து இந்த இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரம் சாரம் அப்படிங்கிறாங்க. சாரம் சாரம்னா சாராம்சத்தை. எதோட சாராம்சத்தை? வேதே இதி சாணம். அதாவது அனைத்து வேதங்க இலக்கியங்களோட சாராம்சம். அந்த சாராம்சத்தை சமுத்திருதம் அப்படின்னா பிரித்தெடுத்து, அந்த சாரங்கள் எல்லாம் பிரித்து, நம்ம வந்து ஒரு பழம் இருக்குன்னா ஒரு பழத்தை நம்ம ஜூஸ் போட்டோம்னா அந்த ஜூஸை மட்டும் எடுத்துட்டு சக்கையை தூக்கி போட்டுருவோம் இல்லையா? அது போல இங்கே வந்து வேத இலக்கியங்களோட சாராம்சத்தெல்லாம் தொகுத்து பிரித்து எடுக்கிறாரு. யாரு? வியாச பகவான். பிரித்து எடுத்து என்ன செய்கிறாரு? ஆத்மவதாம், தன்னுணர்வு பெற்றவர். யார் ஒரு? சுதம், அவருடைய புதல்வர். சுகதேவ கோஸ்வாமி. அவரு தான் அவருடைய புதல்வராக இருக்கக்கூடிய சுகதேவ கோஸ்வாமி. அவர் பிறவியிலேயே தன்னுணர்வு பெற்றவர். அவருக்கு இந்த வேதங்களின் சாரமாய் இருக்கக்கூடிய இந்த பாகவத புராணத்தை உபதேசித்தார் அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? பொருள் உரை வந்து ஒவ்வொரு பாராவாய் யாராச்சும் படிக்காதவங்க படிங்க. இதுவரையிலும் படிக்காதவங்க ஃபர்ஸ்ட் பாரா படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ண. ஹரே ஒரு அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்கள் புத்தரின் காலத்தில் இருந்து அல்லது கிமு 600ஆம் ஆண்டில் இருந்து உலக சரித்திரத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். இக்காலத்திற்கு முன்பு உள்ள சாஸ்திர குறிப்புகள் அனைத்தும் வெறும் கற்பனை கதைகளே என்று அவர்கள் எண்ணுகின்றனர். அது உண்மை அல்ல. புராணங்கள் மற்றும் மகாபாரதம் முதலியவைகளில் கூறப்பட்டுள்ள கதைகள் அனைத்தும் உண்மையான சரித்திர சம்பவங்களாகும். அவை இக்கிரகத்தை கோடிக்கணக்கான மற்ற கிரகங்களையும் பற்றிய சரித்திரங்களாகும். சில சமயங்களில் இவ்வுலகிற்கு அப்பால் உள்ள கிரகங்களின் சரித்திரம் இத்தகைய மனிதர்களுக்கு நம்பத்தகாதவையாக தோன்றும். ஆனால் வெவ்வேறு கிரகங்கள் எல்லா விதத்திலும் சமமானவை அல்ல என்பதும்
ஆகவே மற்ற கிரகங்களில் இருந்து பெறப்படும் சரித்திர உண்மைகள் இவ்வுலக அனுபவத்துடன் ஒத்திருப்பதில்லை என்பதும் அவர்களுக்கு தெரியவில்லை. வெவ்வேறு கிரகங்களில் வேறுபட்ட நிலைகள், காலம் மற்றும் சூழ்நிலைகள் ஆகியவற்றை கவனிக்கும் போது புராண கதைகள் விசித்திரமானவையோ அல்லது கற்பனையானவையோ அல்ல என்பது புலப்படும். ஒருவனுக்கு உணவாக இருப்பது மற்றவனுக்கு விஷம் எனும் நீதிமொழியை நாம் எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும். ஆகவே புராண வியாபாரமாக்கி அதை கேட்கும் பலருடைய ஆன்மீக தற்கொலைக்கு காரணமாக இருந்துவிடக்கூடாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிவதே மாத்தி படிக்கிறீங்க. லெஃப்ட் சைடு பிரபு. புராண கதைகளும் சரியா இருக்கு. கதைகளும் சரித்திரங்களும் கதைகளும் சரித்திரங்களும் கற்பனையானவை என்றெண்ணி அவற்றை நாம் விலக்கி விடக்கூடாது. வியாசரை போன்ற சிறந்த முனிவர்களுக்கு சில கற்பனை கதைகளை தங்கள் நூல்களில் புகுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. இப்ப வந்து இதுல என்ன சொல்லிருக்காங்க, வியாசரை போன்ற முனிவர்களுக்கு கற்பனையா எதுவும் எழுத வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களாம் தன்னுணர்வு பெற்றவர்கள், வந்து நம்ம கலியுகத்தையே வரப்போகுதுங்கிறத ஞான திருஷ்டியில பார்த்தவர். இப்போ பாகவதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட பெருமையை வந்து பகவானுடைய தோற்றம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து பகவானுடைய தோற்றமாக நம்ம எப்படி அதை உருவகப்படுத்தி பார்க்குறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 2 கேண்டோ பார்த்திங்கன்னா பகவானுடைய லோட்டஸ் ஃபீட், அவருடைய 2 பாதங்கள் அப்படிங்கிறத நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. 3வது கேண்டோ வந்து 3வது 4வது கேண்டோஸ் வந்து அவருடைய தொடைகள். அப்புறம் 5வது கேண்டோ என்ன, அவருடைய நாவல்னா என்ன, உதரம், அந்த வயிறு பாகம் தான் 5வது கேண்டோ அப்படின்னு சொல்லப்படுது. 6வது கேண்டோ வந்து அவருடைய செஸ்ட், திருமார்பு. 7, 8 அந்த கேண்டோஸ் வந்து அவருடைய திருக்கரங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 9வது இது வந்து கேண்டோ வந்து அவருடைய திருக்கழுத்து, நெக்கு. 10வது கேண்டோ தான் அவருடைய லோட்டஸ் ஃபேஸ், அதாவது திருமுகம். அது 11 வந்து ஃபோர்ஹெட் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னெற்றி. 12 வந்து அவருடைய தலைபாகம் அப்படின்னு வந்து பகவானுடைய அங்கங்களாக வந்து இந்த பாகவதத்தை நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பாகவதத்தை யாரெல்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க, அதாவது நாஸ்திகர்கள், அவங்கெல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் அவங்க வந்து இந்த புத்தருடைய அவதாரம் எப்போ தோன்றுச்சு, எத்தனாவது அவதாரம் புத்தருடைய அவதாரம் யாராவது சொல்ல முடியுமா? 24. 21 மாத்தாச்சு, கரெக்டு. 21. 21வது அவதாரமா சொல்லக்கூடிய பாகவதத்தில் அப்படிதான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பகவானுடைய அவதாரங்களெல்லாம் எண்ணில் அடங்காதவை, நம்மளால அது கரெக்டாலாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் பாகவதத்தில் சொல்லப்பட்டபடி அது 21வது அவதாரம். அப்போலேருந்து தான், அதாவது கிமு 600ஆம் நூற்றாண்டுலேருந்து தான் என்ன செய்கிறாங்க, உலக சரித்திரத்தை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்களாம். அதுக்கு முன்னாடி நடந்தது தான் ஏகப்பட்ட அவதாரம் நடந்திருக்கு. மத்ஸ்ய அவதாரம், வராக அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம், எத்தனையோ அவதாரங்கள், தத்தாத்திரேயர், இதெல்லாம் நம்ம படித்தோம். அத்தனை அவதாரங்களும் என்ன சொல்கிறாங்க, மக்கள் வந்து மிஸ்ட்ரி, அதாவது கற்பனை கதைகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களே தவிர இது சரித்திர உண்மை அப்படிங்கிறத ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி மக்கள் வந்து மனோபாவம் இருக்கிறதுனால தான் வந்து கலியுகம் வந்து நமக்கு வந்து துன்பத்தை கொடுக்குது. கலியுகத்தில் மக்கள் வந்து உண்மையை நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறது. எதுக்கவே பகவான் கிருஷ்ணர் நேரடியாக வந்தால் கூட நம்ம வந்து என்ன செய்வோம், யாரோ வேஷம் போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர நம்ப மாட்டோம். அதைத்தான் வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒன் யூனிவர்சலை தவிர ஏகப்பட்ட யூனிவர்சல் வந்து ஆகாயத்தில் இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. ஆனால் எதையுமே மக்கள் வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சந்திரன், சூரியன், அந்த கிரகங்கள் தான் நம்ம நம்புகிறோம். அதை தாண்டி நம்மளால யோசிக்க முடியல. செவ்வாய், இந்த மாதிரி ஒரு சில கிரகங்களை தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வந்து இப்போ 14 பிளானட்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து படிக்கிறோம். அந்த இதுலேயே 1 பிளானட், 1 யூனிவர்ஸில் 14 பிளானட் இருக்குங்கிறோம். அது போல் பல யூனிவர்சல் அந்த அண்டங்களில் இருக்குது. அத்தனையிலையும் நிறைய கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அந்த ஒரு கிரகத்துக்கும் மற்ற கிரகங்களுக்கும் வேறுபாடு இருக்குது. நம்ம இங்கே ஒரு யூனிவர்ஸுக்குள்ளே இருக்கிறதே பார்த்திங்கன்னா பிரம்மனோடைய இருக்கக்கூடிய அந்த சத்தியலோகத்துக்கும் நம்மளோட பூலோகத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
எப்படி இருக்கு? அவருடைய காலகட்டம் எவ்வளோ இருக்கு? பிரம்மாவுடைய ஏஜ் ஆஃப் பிரம்மா யாராவது சொல்ல முடியுமா? 4,30,000. அது கலியுகம் மாதாஜி. கரெக்டு. 4,32,000 கலியுகத்தோட ஏஜ். பிரம்மாவுடைய ஆயுள் வந்து 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அத்தனை வருடங்கள் அவர் வர்றார். அவருக்கும் 100 வயசு தான், நமக்கும் 100 வயசு தான் மேக்சிமம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த 100 வயது காலமே அவருக்கு வந்து அத்தனை ட்ரில்லியன் இயர்ஸ் அவர் வந்து வாழறார் அப்படின்னா, அதாவது ஒரு மகா கல்பம் அவர் வாழறார். அப்படின்னா என்ன? ஒரு கல்பம் 1000 சதுரங்கள் கொண்டது ஒரு கல்பம், அது அவருடைய பகல். இன்னொரு 1000 சதுரங்கள் கொண்டது அவருடைய இரவு காலம், அது மகா கல்பம். அந்த அளவுக்கு அவர் வந்து அவருடைய வாழ்க்கை காலம் இருக்கு. சொர்க்கலோகத்தில் பார்த்தீங்கன்னா, அமரலோகத்தில் வந்து எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறாங்க? அமிர்தத்தை குடிச்சிட்டு சந்தோஷமா வந்து இறப்பு இல்லை அப்படிங்கிற நிலையில அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கும் ஒரு காலத்துல இறப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு கிரகத்துக்கும் மற்ற கிரகங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த இப்போ குபேரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவருடைய கிரகம் எங்கே இருக்குது அப்படின்னா, கைலாசத்துக்கு பக்கத்தில் அமரா அமரா அமராவதியா ஏதோ ஒரு பட்டணம், அந்த அலகாபுரிங்கிற அந்த பட்டணத்தில் அவர் வாழறார். வந்து நம்ம சரித்திர உண்மைகளெல்லாம் நம்ம இங்கே நம்ப மாட்டேங்கிறோம். மிஸ்ட்ரின்னு சொல்கிறோமே, அங்கே நடந்ததெல்லாம் இங்கே வந்து நம்ம வந்து சரித்திரத்தில் நமக்கு பகவான் இங்கே வியாச பகவான் எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ அங்கே வந்து குபேரருடைய பிள்ளைகள் வந்து என்ன செய்கிறாங்க? நாரதர் வரும்போது மரியாதை கொடுக்காம அவங்க வந்து நீர் விளையாட்டில் ஈடுபடுறாங்க. சாபம் பெற்று இங்கே வந்து பூலோகத்தில் வந்து பிறக்கிறாங்க சாபத்தினால அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அதை போல் இந்திரன் வந்து சாபம் பெற்று இங்கே வந்து பன்றியாக பிறந்தார் அப்படிங்கன்னு படிக்கிறோம். அப்புறம் வைகுண்ட லோகத்தில் ஜெய விஜயர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க? 4 குமாரர்களோட சாபத்தினாலே இங்கே வந்து 3 பிறவி எடுக்கிறாங்க, அசுர பிறவி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் படிக்கிறோம். இதெல்லாம் என்ன? அதெல்லாம் வந்து கற்பனையா? இல்லை, அதெல்லாம் வந்து உண்மையான சரித்திர நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அந்த உண்மையான சரித்திர நிகழ்வுகள்ங்கிறத வந்து நம்ம மிஸ்ட்ரி அப்படின்னு நம்ம நினைக்கிறது தவறு. அதுக்கு இப்போ வந்து இன்னும் சொல்ல போனால், இப்போ வந்து நாசா விஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்க? இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க? துவாபரை யுகத்தில் நடந்த அந்த துவாரகாங்கிற நகரம் வந்து கடலுக்கு அடியில் மூழ்கி இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இன்னும் வந்து சேது பாலமும் அவங்களுடைய விஞ்ஞானத்தின் மூலமாக அந்த பாலம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே நடந்த சரித்திர உண்மைகள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதெல்லாம் தான் வந்து நம்முடைய இந்த பாகத்தில் நமக்கு தொகுத்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இன்னும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் சரித்திர உண்மைகள் எல்லாம் இந்த பாகவத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்குறாங்க? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பகவானுடைய அவ்வளோ பெரிய சிருஷ்டியில் பல பல கிரகங்களும் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களும் அந்த செயல்கள்னால அவங்க அனுபவிக்கக்கூடிய விளைவுகளும் அதை நாம் நம்மளுடைய வாழ்க்கையோட ஒத்து பார்த்து நாம் என்ன செய்யணும்? அந்த நிலைக்கு நம்மளை உயர்த்தி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து நமக்கு தெரிய வேண்டியது. இதைத்தான் வந்து இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காரு? தன்னுணர்வு, இயற்கையிலே தன்னுணர்வு பெற்ற ஆத்மா இருக்கக்கூடிய அந்த சுகதேவ கோஸ்வாமிக்கு ஸ்ரீமத் பாகவத்தை அவர் வந்து சொல்லி கொடுக்குறாரு. யார்? வியாச பகவான். அதாவது ஒரு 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 பாடம், ஒரு பாகவதம் போன்ற ஒரு சிறந்த இலக்கியத்தை படிக்கணும்னா ஒரு தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள்கிட்ட இருந்து நாம் படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அவர் என்ன செஞ்சார்? ஃபஸ்ட்டு வந்து நாரதர்கிட்ட வியாசர் அறிவுரை வாங்கிக்கிறாரு. அப்புறம் வியாசர் வந்து பாகவதத்தை தோக்குறாரு. தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய சுகதேவ சுவாமிக்கு சொல்கிறாரு. சுகதேவ சுவாமி யாருக்கு சொல்கிறாரு? பரீட்சித் மகாராஜாவுக்கு சொல்கிறாரு. அடுத்தது வந்து அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய சூத கோஸ்வாமிகள்கிட்ட வந்து சௌனக முனிவர்கள், அந்த நைமிஷாரண்யத்தில் இருக்கக்கூடிய சௌனக முனிவர்கள் வந்து பாகவதம் எடுத்துரைக்கப்படுது. இப்படி ஒரு அதாவது சீட பரம்பரை வழியாக வந்து நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து பாகவதம் இங்கே வந்து அழகான ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க. பாகவத புராணம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பாலாடைக்கு ஒப்பிட சொல்லியிருக்கு. பாலாடை அப்படின்னா என்ன? பால்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த திரண்ட ஒரு சத்தான ஒரு பொருள். அது வந்து வெண்ணெய்னு சொல்லலாம், இல்லை பாலாடைன்னு சொல்லலாம். எதை எடுத்துக்கிட்டாலுமே அது வந்து சாராம்சம், பால்லேருந்து எடுக்கக்கூடிய சாராம்சம். அப்படிதான் இது வேத இலக்கியங்களோட சாராம்சம்.
இந்த பாகவதம் அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதுல இருக்கக்கூடிய செய்திகள்லாம் எப்படி பகவான் இதுல வந்து 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு முக்கியமா. இப்போ வந்து பகவத்கீதையில 5 விஷயம் நம்ம படிக்கிறோம். யாருக்காவது சொல்ல தெரியுமா அந்த 5 விஷயங்கள் என்னென்னன்னு? பிரகிருதி, ம்? ஆத்மா, பரமாத்மா, ம். பிரகிருதி, இயற்கை, ம். காலம், கர்மம். காலம். ஹரிபோல். அந்த 5 விஷயங்களை நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம். இப்ப பாகவதத்துல ஒரு 3 விஷயங்கள் பத்தி படிக்கிறோம். 3 விஷயங்கள் தான் முக்கியமானது. அந்த 3 என்னன்னு யாராவது சொல்ல தெரியுமா? பக்தியை பத்தி சொல்லுது, பகவானை பத்தி சொல்லுது, பாகவதர்களை பத்தி சொல்லுது. இந்த 3 விஷயங்கள் தான் பாகவதத்துல நாம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பாகவத்தை யாருக்கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்னா வயிற்று பிழைப்புக்காக, அதாவது இப்ப சப்தாகமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து வருமானத்துக்காக அவங்க என்ன செய்யறாங்க, சப்தாகமம் பண்ணி பாகவதத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கிறாங்க. அதுல வந்து அவங்களுக்கு சுவையூட்டணுங்கிறதுக்காக அவங்க சொந்த கருத்துக்களை கூட அவங்க சொல்லக்கூடிய நிலை வரும். அந்த அதாவது கற்பனை கதையை சேர்த்துருவாங்க கொஞ்சம். அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட ஹரே கிருஷ்ணா மியூட் போட்டுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட வந்து பாகவதத்தை கேட்டுக்க கூடாது அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்னா தன்னுணர்வு பெற்ற ஆச்சாரியர்களிடம் வந்து நம்ம வந்து பாகவதத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ வந்து சுகதேவ கோஸ்வாமிக்கோ வியாச பகவானுக்கோ அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக இந்த பாகவத்தை எடுத்துரைக்கணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. அவங்கெல்லாம் முக்தி பெற்ற ஆத்மாக்கள். அந்த மாதிரி துறவு வாழ்க்கையில் இருக்கிறவங்க முக்கியமாக அந்த நிலையில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம வந்து பாகவத்தை கேட்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் இங்கே ஸ்ரீல பிரபுவாக சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ பால் நம்ம வந்து குழந்தைகள்லேருந்து முதியோர் வரையிலும் பால் வந்து எல்லாருக்கும் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு சத்துணவு. அது வந்து எல்லாருக்கும் அவசியமான ஒரு உணவு. அப்படிப்பட்ட அந்த உணவு வந்து என்ன ஒரு பாம்பு வந்து வாய் வச்சுட்டுன்னு வச்சுங்க, அந்த பாம்பு தின்றுட்டு அந்த பாலை நம்ம குடிச்சா அது நமக்கு சத்துணவா இருக்குமா? நிச்சயமா இருக்காது. அது வந்து நமக்கு இறப்புக்கே காரணமாயிடும், மரணத்துக்கு கூட காரணமாயிடும். அதை போலதான் அந்த தன்னுணர்வடையாத சப்தாகம் காசுக்காக சப்தாகம் பண்றவங்கள்ட்ட இருந்து நாம வந்து இந்த பாகவதத்தை கேட்கக்கூடாது. தூய வைஷ்ணவர்கள்ட்ட அவங்க அதாவது பகவானுடைய பக்தியில ஈடுபட்டவங்கள்ட்டையும் அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட இருந்து தான் நம்ம பாகவதத்தை கேட்கணும் அப்படிங்கிறது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா அது ஆன்மீக தற்கொலைக்கு ஒரு காரணமாக இருந்துரும் அப்படின்னு வந்து ஸ்ரீல பிரபுபாதா இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த இது வந்து நம்மளுடைய இதுதான் வேதங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம படிச்சிருக்கோம். வேதங்களுடைய நோக்கமெல்லாம் என்ன யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. நம்ம பகவத்கீதையிலே படிச்சிருக்கோமே, பகவானை அறிவது. கரெக்ட். பகவான் கிருஷ்ணர் அறிவதே வேதங்களின் நோக்கம். அது வந்து 15.15 நம்ம வந்து என்ன படிச்சிருக்கோம், சர்வைச வேதைச சர்வமேவ வேத்யோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேதங்களுடைய நோக்கம் எல்லாம் பகவானை தெரிந்து கொள்வது தான் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஸ்ரீமத் பாகவதம் வந்து எப்படி இருக்குது, வேதங்களுடைய சாராம்சமா இருக்குது. அப்படிப்பட்ட பகவான் கிருஷ்ணரை பார்க்கறதுக்கும் இந்த பாகவதத்தை படிக்கிறதுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. அதை வந்து யார் வழியாக கேட்கணும், அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆச்சாரியர் வாயிலாக நம்ம கேட்டு அதுபடி நாம் நடக்கும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும், பகவானுடைய திருநாட்டை நம்மளால் அடைய முடியும். அதுதான் வந்து இது வந்து இது மிஸ்ட்ரி கிடையாது. எல்லா ஏற்கனவே நடந்த சரித்திர உண்மைகளோட சாராம்சம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் புரிஞ்சுக்கணும். இதுவும் பாகவதத்தோட பெருமை, பகவானுடைய பெருமையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜே. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜே. ராமாச்சாரிய ஹரிதாஸ் ஜே. ஹரே all glories to the assembled devotees. Hare Krishna, Hare Krishna, Hare Bol. Krishna Hare Hare, Hare Krishna. Hare Thank Rama, you, Mataji. Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare,
ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா devotees. Thank you. Hare Krishna Mataji. ஹரே Hare கிருஷ்ணா. Thank you, Mataji. Mataji. ஹரே கிருஷ்ணா Hare மாதாஜி. Krishna, Mallika Mataji. Hare Krishna. Thank you. Very fine lecture. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்காச்சும் ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருக்குன்னா கேட்கலாம். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாகவதர்கள் நம்ம யார சொல்றோம் மாதாஜி? பாகவதர்கள்னு நம்ம வந்து இப்ப இந்த பாகவதம் நம்ம படிக்கும்போது வருஷலா வரும். அதாவது பகவான் மேல அதிக அளவு அன்பை செலுத்தக்கூடிய அதாவது பகவானை தவிர வேற எதையுமே நினைக்காதவங்க, அதாவது தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் சொல்லலாம், பரமஹம்சர்கள்னு சொல்லலாம், பக்தியில சிறந்தவர்கள்னு சொல்லலாம், உத்தம அதிகாரின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து இப்ப நம்ம வந்து துருவ மகாராஜா, பிரகலாத் மகாராஜா, பரீட்சித் மகாராஜா, அப்புறம் அம்பரீஷ் மகாராஜா, அந்த மாதிரி நிறைய அந்த பாகவத்தில் நம்ம படிக்க போகிறோம். பின்னாடி வந்து பீஷ்மர், அவங்க எல்லாமே தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். இவங்களை பற்றி சரித்திரங்கள்லாம் நம்ம வந்து பின்னாடி வர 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 படிக்க போகிறோம். அது எல்லாமே வந்து இந்த பாகவத்தில் தொகுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நாமும் அதை பின்பற்றி வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க. பிரபு ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. இப்ப நம்ம கலியுகத்துல வந்து இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குருமகராஜன் சொல்லாங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்ப குருமகராஜ் இப்ப பாகவதத்தை வந்து தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களிடம் இருந்து கேட்கணும். எஸ் பிரபு. நம்ம குரு மகாராஜா வந்து இப்போதைக்கு உள்ள நம்ம தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களா கண்டிப்பா கருதணும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குமுதாரவி ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே சொல்லுங்க பிரபு. பர்சனலா ஒண்ணு கேட்கலாமா மாதாஜி? இப்போ கேட்கலாம் பிரபு, சொல்லுங்க. நான் வந்து முதல்ல வந்து திருமணம் வச்சிருந்தேன் நானு. ஆரம்பத்துல இஸ்கான் வந்து கோபிசந்தன் தான் வச்சிருக்கிறேன். இப்ப உங்களை பார்த்தது நடுவுல வந்து இந்த செந்தூரம் வச்சுக்கலாமான்னு ஒரு டவுட் கேட்கும். வச்சுக்கலாம் பிரபு, வச்சுக்கலாம். நான் என்னுடைய ஆசிரியர்களை கேட்டுட்டு தான் நான் வச்சிருக்கிறேன். அதாவது இந்த நம்ம வந்து கோபிச்சந்தன்கிறது கம்பல்சரி, அது வந்து நம்ம இஸ்கானுக்காக நம்ம செஞ்சுக்கிறோம். திருமண்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பமாக வச்சுக்கலாம். இல்லை நாம் வந்து அந்த இடத்துல ராதாராணியை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்ரீ வைஷ்ணவத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மனசில் வச்சு செய்கிறாங்க. நாம் வந்து இங்கே ராதாராணியை மனசில் வச்சு அந்த திருமணை அணிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற யாருக்காவது ஏதாவது கேட்க வேண்டியது இருக்குதா? ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நான் யூடியூப் ஆஃப் பண்ணிடுறேன். மாதாஜி, ராதிகா மாதாஜி வந்துட்டாங்களா?